சேனல். இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, எதுவும் பண்ண போறது கிடையாது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சால்டரிங் அயர்ன் மிஷின் நம்மளுக்கு வந்து இதுவாயிடுச்சு, வெடிஞ்சிடுச்சுன்னு நம்ம சொல்லியிருப்போம் போன வீடியோ. அந்த வீடியோ வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தரம் பார்க்குறவங்க பார்க்கலாம். அந்த வீடியோலையும் வந்து எப்படி நிற்கிற மாதிரி எப்படி சால்டரிங் அயர்ன்லேருந்து எடுக்கிறதோ அதோட சேர்த்தும் போயிட்டுருப்பேன் நான். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம சால்டரிங் அயர்ன் நம்ம எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இதுதான் நம்ம வாங்கின சால்டரிங் அயர்ன். பாருங்க, அதே சால்டரிங் அயர்ன் மிஷின் தான் நம்ம வாங்கியிருக்கோம். ஓகே, இது வந்து பிரித்து பார்த்துடலாம். வந்து நான் இதை எடுத்துக்கிறேன். எடுத்துட்டா இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த இடத்துல இந்த மாதிரி கட்டிட்டு இந்த மாதிரி பிளாக் கலரில் ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இந்த இடத்துல வச்சு இப்படி முறுக்கிடுவாங்க. அது வந்து இந்த மாதிரி டைட்டாக இருக்கும். சரி, ஓகே, இது வந்து இந்த சால்டரிங் அயர்ன் நல்லா ஒர்த்து தான். நீங்கள் வந்து இதேமாரி வீட்டில் வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் சேஃபாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப நேரமும் கரண்ட்டில் போடாதீங்க, ஏன்னா இது வந்து வெடிஞ்சிரும். அப்புறமேட்டு வந்து இதுவும் ரொம்ப யூஸ் பண்ணாதீங்க. எதனாலனா கையில் வந்து எனக்கு சுட்டுச்சு, அந்த மாதிரி சுட்டுரும். ரொம்ப யூஸ் பண்ணாதீங்க இந்த சால்டரிங் அயர்ன் மிஷினு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சால்டரிங் அயர்ன் நான் எதுக்காக திரும்ப வாங்கினேன்னா, நம்ம சேனலுக்காக திரும்ப நான் வாங்கியிருக்கேன். அதனால தான் நம்ம சேனலுக்கு என்னென்ன வாங்குறதோ உங்களுக்கு வந்து உடனே அப்டேட் பண்ணிவிடுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு வந்து நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். வேணும்னா வந்து நம்ம சேனலில் போய் பாருங்கள். நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும் அந்த வீடியோஸ்லாம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் வந்து இதே மாதிரி வாங்கி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் வந்து ரொம்ப ஓவராக யூஸ் பண்ணாதீங்க, அதனால கையில் வந்து ரொம்ப சுட்டுடும். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சேஃபாக இருங்க இந்த சால்டரிங் அயர்ன் யூஸ் பண்ணும்போது. அப்புறமேட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் நமக்கு ஆல் என்ற ஆப்ஷன் போட்டால் தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.